வாங்க மக்களே வாங்க, இது நம்ம அறுசுவையும் மருத்துவமும். இன்றைக்கி நம்ம பேர்ட் ஆம்லெட் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பிரெட் ஆம்லெட் தெரியும், அது என்ன பேர்ட் ஆம்லெட்? ஒன்றும் இல்லைங்க, ஆம்லெட்டை பேர்ட் மாதிரி ஷேப்பில் எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எதுக்குங்க இந்த வெட்டி வேலை அப்படி தானே நினைக்கிறீங்க? இந்த குழந்த பிள்ளைங்க இருக்க வீடு இருக்கே, அதுங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்கே, ஐயோ அப்படி இருக்குங்க. அதுங்களுக்காக தான் இந்த வித்தையெல்லாம் நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்றைக்கான மருத்துவ சிந்தனை பார்த்துருவோங்க. சீரகம் இல்லா உணவு சிறக்காதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சீரகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. சீரகம் ஆக்சுவலாக ஒரு காரண பெயருங்க. அதாவது சீர் ப்ளஸ் அகம் தான் சீரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீர்னா சரி செய்தல், சீர்மைப்படுத்துதல். அகம்னா உள்ளுறுப்பு. உள்ளுறுப்புக்களை சரி செய்தல்லையும் உள்ளுறுப்பில் இருக்க புண்ணை ஆற்றுதலையும் சீரகம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதனால் டெய்லி நம்ம சமைக்கும்போது சீரகத்தை எப்படியாவது சேர்த்துக்கணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோசைக்கல்லை சிம்மில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா முட்டையை பொத்து ஊற்றும்போது ஃபர்ஸ்ட்டு வெள்ளைக்கரு மட்டும் ஊற்றுங்க. அதுக்கப்புறமா அது மேலே மஞ்சக்கரு போட்டோம் அப்படின்னா மஞ்சக்கரு எல்லா சைடும் மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஏதோ ஒரு கார்னருக்கு மஞ்சக்கருவை மட்டும் கொண்டு லைட்டாக உடச்சி விட்டோம் அப்படின்னா அது ஒரு ஷேப் மாதிரி வரும். நம்ம எல்லாமே ஸ்பூன் யூஸ் பண்ணாமல் முட்டை ஓடு வச்சே பண்ணிக்கலாம். முட்டையை கழுவிட்டு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதனால் முட்டை ஓட யூஸ் பண்ணிக்கலாம். பறவையோட மூக்கு மட்டும் லைட்டாக வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் அந்த ஃப்ளோவில் அப்படியே விட்டோன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பறவை மாதிரி ஒரு ஷேப் வரும். கரண்டியை வச்சு நம்ம கார்னர்ஸ் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் லைட்டாக. தோசைக்கல் சிம்லேயே இருக்கட்டும். கார்னர்ஸ் மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போடணும். மூணும் கலந்து வச்சுருக்கனால நான் மூணையும் சேர்த்தே போட்டிருக்கேன். இப்போ பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக எடுக்கணும். திருப்பி போடும்போது முக்கியமாக பறவையோட மூக்கு மாதிரி வரைஞ்ச ஷேப்பை கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. இப்போ நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஏதோ ஒரு பறவை மாதிரியான ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்கும். முட்டையோட பொது குணம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முட்டை சூடுங்க, செரிமானத்துக்கு லேட் ஆகும். அதனால தான் அதில் மிளகு ஜீரகம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. அது போக முட்டையில் விட்டமின் ஏ, சி, கால்சியம் எல்லாமே இருக்குது. கால்சியம் போனுக்கு நல்லது, விட்டமின் ஏ கண்ணுக்கு நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முட்டையோட மஞ்சக்கரு விட்டுட்டு வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்றாங்க. கேட்டால் அது கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா கொழுப்பு 2 வகை இருக்குது, ஹெச்டிஎல், எல்டிஎல்னு. முட்டையில் இருக்கிறது ஹெச்டிஎல் தான், அதாவது நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு தான். அதனால் தாராளமாக பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அக்டோபர் 11 உலக முட்டைகள் தினமாக கொண்டாடுறோம். முட்டையோட முட்டை எல்லாருக்கும் தெரியணுங்கிறக்காக தான் அப்படி ஒரு தினமே நம்ம கொண்டாடுறோமாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லி சாப்பிட கொடுக்கும்போது இந்த மாதிரி அட்ராக்டிவாக எதாவது கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம சாஸ் வச்சு எதாவது டிசைன்லாம் நம்ம பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு வாட்டி செய்யும்போதும் நமக்கு ஒவ்வொரு மாதிரியான பறவைகள் இதில் கிடைக்குங்க. இது அறுசுவையும் மருத்துவமும். மருத்துவ அறிவுடன் சமைக்க பழகுவோம், குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். நன்றி.